லார்ட்ஸ் கிச்சன் நம்ம வந்து ஒரு டிஷ்வாஷரோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக வந்து நான் ஜனவரி அப்போ வந்து நியூ இயர் ஆஃபரில் வந்து நான் வந்து இந்த டிஷ்வாஷர் வாங்கினேன். அதனோட ரிவ்யூஸ் என்னென்னு பார்க்கலாம், எப்படி ஒர்க் பண்ணுது, அதனோட ட்ராபேக்ஸ் என்ன, ப்ளஸ் என்ன, யூஸ் பண்ணலாமா, வாங்கலாமா அப்படின்றத பார்ப்போம். ஓப்பன் பண்ணதும் இது மாதிரி தான் நமக்கு வந்து 2 ட்ரே கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு ட்ரேவும் கூட வந்து இந்த வந்து மேலே ஒரு ட்ரேவும் இருக்குது. இதில் தான் நம்ம வந்து பாத்திரத்தை அடுக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம கரண்டி, ஸ்பூன்ஸ் அதெல்லாம் வச்சுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறோம். இதை வந்து கழட்டி எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி. இங்கே வந்து நம்ம சால்ட்டு, இங்கே வந்து நம்ம வந்து டஸ்ட்டெல்லாம் வந்து அக்குமுலேட் ஆகி இதை வந்து நம்ம எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். 1 or 2 டேஸ்க்கு ஒன்ஸோ டெய்லி கூட பண்ணிக்கலாம். இது வந்து இதான் வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணுறதுக்காக இந்த ஃபேன் வந்து மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வழியாக தான் இது பண்ணணும். இங்கே தான் வந்து நம்ம டிட்டர்ஜென்ட்டுக்கு வந்து போட போகிறோம். இங்கே வந்து பளபளப்பாக ஆக்கிறதுக்கு நீங்கள் வந்து ரின்ஸுன்னு ஒரு லிக்விட் ஒன்று ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு மொத்தமாக 3 இது சால்ட்டு ஒன்று யூஸ் பண்ணுறோம், அப்புறம் டிட்டர்ஜென்ட் ஒன்று யூஸ் பண்ணுறோம். ரின்ஸு வந்து பளபளப்பாக்கிறதுக்கு நம்ம வந்து பாத்திரத்தை வந்து பளபளப்பாக்கிறதுக்கு மொத்தமாக 3 நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த சால்ட்டுன்றது வந்து நம்ம வந்து தண்ணி வந்து ஹார்டாக இருந்தாலும் அதை வந்து சாஃப்டாக்கி இந்த வந்து ஸ்ப்ரே ஹீட்டில் தான் நமக்கு வந்து ஸ்ப்ரே ஆக்கி நமக்கு வந்து பாத்திரம் கழுவுது. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வந்து சால்ட் வாட்டர் யூஸ் பண்ணாமல் அதை சாஃப்டாக்கி கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம பாத்திரத்தெலாம் இந்த மாதிரி அடுக்கி வச்சுப்போம். நான் ஜென்ரலாக வந்து பாத்திரத்தை வந்து சும்மா கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு ஏதாவது டஸ்ட்டெல்லாம் இருந்தால் எடுத்துகிட்டு அடுக்கி வச்சுட்டு நான் வந்து ட்ரேயில் இது பண்ணி வந்து இது மாதிரி அடுக்கி வச்சுருவோம். இனிஷியலாக கொஞ்சம் அடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணால் கொஞ்சம் பழகிடும். இது மாதிரி நம்ம எந்த அளவுக்கு வந்து சைடு வந்து எப்போயுமே பாத்திரத்தை வந்து இது மாதிரி கவுத்து தான் வந்து அடுக்கி வைக்கணும். பார்த்திங்கன்னா இந்த கடாய் பார்த்திங்கன்னா அந்த சில்வர் தான் நம்ம யூஸ் பண்ணணும். சில்வர் தான் யூஸ் பண்ணணும். நம்ம வந்து பிளாஸ்டிக்கோ லோ பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அலுமினியம் வந்து கொஞ்சம் கருத்துருன்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா மாவு குண்டா. இது பார்த்திங்கன்னா இது கழுவாக தான் போட்டு வச்சுருக்கேன். இது அப்படியே வந்து நம்ம வந்து கவுத்தி வச்சுலாம். இது வந்து டப்பர்வேர் பாக்ஸு. இந்த மாதிரி இது வந்து ஹை குவாலிட்டியாக பாக்ஸ் நம்ம வந்து மைக்ரோவேவ் சேஃப்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து எல்லா பாத்திரத்தையும் வந்து நல்லா அடுக்கி வச்சுட்டு நம்ம வந்து ரன் பண்ணலாம். நல்லாவே நமக்கு வந்து பாத்திரம் வந்து நல்லா வந்து பளபளப்பாக கொடுக்கும். பாருங்கள், டம்ளர் கூட வந்து டம்ளரோ கிண்ணமோ இது மாதிரி இருந்தால் கூட நம்ம போடலாம், ஒன்றும் பிரச்சனை வராது. ஓரளவுக்கு வந்து நல்ல பிளாஸ்டிக் யூஸ் பண்ணலாம். ஒரே ட்ராபேக் என்னென்னா நமக்கு வந்து ரொம்ப தீஞ்சு இருந்த பாத்திரத்தை வந்து போட்டிங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து அது வந்து ஓரளவுக்கு தான் நமக்கு வாஷ் பண்ணி கொடுக்கும். ரொம்ப வந்து ஸ்க்ரப் பண்ணாது. அது ஹை ஸ்பீடாக இந்த ஹை டெம்பரேச்சர் நமக்கு வந்து தண்ணி வந்து ஃப்ளாஷ் பண்ணி கொடுக்குறதுனால வந்து நமக்கு இதுவாகும். இப்போ நான் வந்து குயிக் வாஷில் வைக்கிறேன். நான் வந்து இது 1 hour 25 minutes 1 hour 25 minutesக்கு அப்புறம் தான் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு திறந்து பார்க்குறோம். நல்லா கொஞ்சம் நேரம் வந்துலேயே பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ஹாட்டாக இருக்கும். கொஞ்சம் திறக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் திறக்கணும். ஏன்னா ஹை டெம்பரேச்சரில் வந்து நமக்கு வந்து இது வந்து வாஷ் பண்ணி கொடுக்குது. அதில் நம்ம வந்து லோ பிளாஸ்டிக்லாம் போட்டோம்னா கொஞ்சம் மெல்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நமக்கு வந்து பளபளப்பாக நம்ம அந்த மாவு பாத்திரத்தை போட்டோம். அதெல்லாமே இருக்குது. நல்லாவே வாஷ் பண்ணி கொடுக்கும். எல்லாமே இன்னொன்று பாத்திரத்தை எல்லாமே கவுத்து தான் போடணும், நிமித்தி எதுவுமே போடக்கூடாது. இந்த மூடி கூட பார்த்திங்கன்னா நல்லா வந்து அதில் இருக்கிற அந்த நம்ம ப்ரஷ் வச்சு தான் தேய்க்க முடியும். இது நல்லா வந்து எல்லாத்தையுமே வந்து நல்லா தட்டு, டம்ளர் எல்லாமே நல்லா பளபளப்பாக்கி தரும். நம்ம மேனுவலாக வாஷ் பண்ணால் கூட அந்தளவுக்கு நம்ம வந்து ஸ்டெயின் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் அடுக்கி வைக்கிறதுக்கு ஒரு 5 to 10 minutes ஆகும். கண்டிப்பாக வந்து அதை பண்ணி தான் வந்து நமக்கு நிறைய வந்து மோட் கொடுத்துருக்காங்க. இன்டென்சிவ் கடாய் கொஞ்சம் எண்ணெய் பிசுக்கு ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கு, ப்ரீ சோக் பண்ணி பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ரீசெட் பட்டன் இருக்குது. நமக்கு வந்து ஏற்கனவே இருக்கிறத வந்து நம்ம வேறு எந்த மோடில் நிறைய மோட் இருக்குது. ஒரு மாடலை பொறுத்து மாறும். இது வந்து 13 place செட்டிங்ஸு. இதுலேயே வந்து இப்போ வந்து பாஷ்லேயே வந்து 14 place செட்டிங்ஸ் வந்து மேலே வந்து நமக்கு வந்து கரண்டிலாம் வைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது கூட ரொம்ப நல்லாயிருக்கு. எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. நமக்கு என்ன தேவையோ வந்து பார்த்து வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா ட்ரை இருக்குது. நம்ம டைம் டிலே இருக்குது. இதில் வந்து வைஃபை கனெக்ஷன் இருக்குது. நம்ம வந்து ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்ம ஃபோன்லேருந்தே கூட வந்து நம்ம வந்து ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு ரன் ஆகிட்டுருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு இண்டிகேட்டர் காமிக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த ரின்ஸ் வந்து காலியாக இருக்குது. இந்த ஸ்டார் மாதிரி சிம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ரின்ஸ் காலியாக இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ நமக்கு வந்து தண்ணி காலியானாலும் தண்ணி இல்லைனாலும் தண்ணி வந்து இண்டிகேட்டர் பண்ணும். இப்போது சால்ட் இல்லைனா சால்ட் இது பண்ணும். இப்போ நம்ம போட்டு இது வந்து டேப் கனெக்ஷன் வரும். மேலே வந்து ஒரு ப்ளக் கனெக்ஷன் கொடுத்துட்டு பேக்கில் வந்து இதுவாகும். நான் வந்து சர்வீஸ் ஏரியாலேயே இந்த வந்து வாஷிங் மிஷின் வைக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே வச்சுருக்கேன். கிச்சனுக்கு பக்கத்தில் எனக்கு இடம் இல்லாதால் நான் அங்கேயே வச்சுக்கிட்டேன். ரொம்ப நல்லா வாஷ் பண்ணுது. கண்டிப்பாக வந்து வாங்கலாம்.
கொஞ்சம் நம்ம மேனுவல் இன்ட்ராக்ஷனும் இருக்குது. நம்ம பார்த்து வந்து எதெல்லாம் போடணும், எதை போடக்கூடாது அப்படின்றத பார்த்து தான் யூஸ் பண்ணணும். சிலது வந்து நம்ம கையில் வாஷ் பண்ணிக்கினாலும் வாஷ் பண்ணி யூஷுவல் நான் வந்து 2 ஷிஃப்ட்டு போடுவேன். காலையில் வந்து சமையல் முடிச்சது ஒரு ஷிஃப்ட்டும், நைட்டு வந்து பசங்களோட லஞ்ச் பாக்ஸ், ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே வரும். ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கழுவும்போது நமக்கு வந்து 1/2 hour to 45 minutes ஆகுது. நம்ம இது லோட் பண்ணுறதுக்கு ஒரு 10 minutes கண்டிப்பாக ஆகும். அங்கேருந்து கொண்டு வந்து வச்சு லோட் பண்ணுறதுக்கு. இது போல் பார்த்திங்கன்னா இந்த குக்கரில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அந்த ஒரு சென்னாய் அடித்து அந்த கரை வந்து அப்படியே தான் இருக்குது. அதை கொஞ்சம் சில டைம் நம்ம வந்து தேய்ச்சி போடுற மாதிரி வரும். மற்றபடி டம்ளர், தட்டு எல்லாமே நல்லாவே வாஷ் பண்ணி கொடுக்கும். ரொம்ப நல்லா வாஷ் பண்ணுது. கண்டிப்பாக வந்து வாங்கலாம், ஒர்த்து பையிங் அப்படின்னே சொல்லுவேன் நான். ஆனால் வந்து நம்ம சின்ன சின்ன விஷயம் வந்து இதில் பார்த்து நம்ம வந்து எப்படி அடுக்கணும், எப்படி பண்ணணும். நம்ம புதுசாக பாத்திரத்தை போட்டால் புதுசாகவே இருக்கும். நிறைய வந்து நம்ம மூளை முடுக்கெல்லாம் நம்ம வந்து ப்ரஷ் வச்சு தேய்க்கிறதுக்கு பதிலாக வந்து நல்லா வந்து அது வந்து நல்லாவே ஸ்ப்ரே பண்ணுறதுனால வந்து ஹை ஸ்பீடில் ஸ்ப்ரே பண்ணுறதுனால வந்து நல்லாவே வாஷ் பண்ணி கொடுக்குது. கண்டிப்பாக வாங்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.